இன்னைக்கு என் அம்மா உங்களுக்கு டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங் சொல்லி கொடுக்க போறாங்க. ஷீ இஸ் அ யோகா டீச்சர். ஹாய் எவ்ரிவன். நம்மளுடைய நார்மல் ப்ரீதிங் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு செஸ்ட் வந்து இன்ஹேல் பண்ணுறப்ப நமக்கு செஸ்ட் வெளியில் வரும். பட் டயஃப்ரமிக் ப்ரீதிங்கில் பார்த்தீங்கன்னா இன்ஹேல் பண்ணுறப்ப நம்மளுடைய வயிறு வெளியில் வரணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நம்ம பண்ணலாம். இதுக்கு நீங்கள் வஜ்ராசனா இல்லை சுகாசனா இல்லை நார்மலாக சேரில் கூட உட்காந்து பண்ணலாம். ஃபர்ஸ்ட் உங்கள் ரைட் ஹேண்டை செஸ்ட் மேலேயும் லெஃப்ட் ஹேண்டை அப்பர் அப்டமன் மேலேயும் வச்சுக்கிறோம். இப்போ நார்மலாக ப்ரீத் இன் பண்ணுறப்ப உங்கள் வயிறு வெளியில் வரணும். ப்ரீத் அவுட் பண்ணுறப்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ப்ரீத் அவுட் பண்ணுறப்ப உங்கள் வயிறு உள்ளே போகணும், அவ்வளோதான். பிகினர்ஸ் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரீத் இன் பண்ணிக்கிங்க. ப்ரீத் அவுட் பண்ணுறப்ப வாய் வழியாக ப்ரீத் அவுட் பண்ணலாம். Breathe in, breathe out, breathe in, breathe out. இந்த மாதிரி 3 ரவுண்ட் பண்ணுங்க. ஒரு ரவுண்டுக்கு 10 டைம்ஸ்ங்கிற மாதிரி பண்ணுங்க.